அனிதா பாஸ்கர் எம்என்ஜி சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது கண்ணி அப்படின்ற முடியறதுனால இந்த கீரை நம்மளை எப்போவுமே கண்ணியாக இளமையாக வச்சுருக்கோம் அப்படின்ற அர்த்தத்தினால தான் இந்த கீரை வந்து கரிசலாங்கண்ணின்னு வச்சாங்க. இந்த கீரையோட இலையை அரைச்சி வாரத்தில் ஒரு நாள் நம்ம தலையை கசக்கலாம், எண்ணெய் காசலாம். இது நிறைய இதோட யூஸ் இருக்குது. கீரை கடையும் போது கூட ஒரு 4 கொத்து போட்டு இந்த கீரையை கடையலாம், கடைஞ்சி சாப்பிட்லாம். வயிற்றுக்கு காமாலையை போக்கும், கண் எரிச்சலை குறைக்கும், நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணும். இந்த கீரையோட விதையை நான் எடுத்திருக்கேன் இந்த செடியிலேருந்து. இதை வந்து நான் அதை முளைக்க வைக்கிறதுக்கோசம் ஒரு சட்டியில் போட்டு தண்ணி ஊற்றி முளைக்க வைக்க போகிறேன். மண் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏற்கனவே ஒரு 2-3 செடி முளைச்சி வந்திருந்தது அந்த டப்பாவில். நான் அந்த சட்டியிலேயே இந்த விதையும் போடுறேன். இன்றைக்கி இந்த விதை வந்து கொஞ்சம் போட்டு விட்டாலே அது பாட்டு முளைச்சிடும். நான் ஒரே ஒரு செடி தான் எடுத்தாந்து அந்த ரோஜா தொட்டியில் நட்டு வச்சேன். அந்த ஒரு செடி எவ்வளோ வந்திருக்கு. நான் ஒரு முறை எண்ணெயும் காசினேன், 2வது முறை இப்போ நான் அதை விதையை உற்பத்தி பண்ணிக்கிறேன்.